Hello everyone, welcome to the session 10 and last session of this physical world units and measurement. In Kerala, we are going to look at the concept of error analysis. In a neat point of view, already I am going to say this is an important area in terms of the questions. There are two parts actually. So, first part is error estimation. How do you estimate the error? That's one. Second part is error propagation. Okay, wow. So in the rindu idha nama cover panna porom. So mainly enna like you know even like NEET 2020 la we got a question based on the error estimation, but usually enna pathinga we will get mostly questions from the error propagation la nandu we will get the questions. Paakala, what is it? Suppose we are taking several measurements of the observation. Why do we take several observations and so on? Like you know, remember, if you want to remove the effect of the random errors, remove and solve the badala, we should say what minimize. As a minimize pandradhukana, we will take a lot of measurement observations. Edutittu, we will take what is the mean value or arithmetic mean. Okay, wow. So arithmetic mean nam edutha nichukonga, that will be able to give us what the best possible value of the quantity. அதுக்காக தான் வீல் டேக் நிறைய அப்சர்வேஷன்ஸ் எடுத்துகிட்டு வி வில் கன்சிடர் தி மீன் வேல்யூ. ஓகேவா? ஸோ மீன் வேல்யூன்னு சொன்னா ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, லைக் யூ நோ வி ஜஸ்ட் ஹவ் டு ஆட் அப் ஆல் தி அப்சர்வேஷன் வேல்யூஸ் டிவைட் பை த நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன்ஸ். இது நம்ம இப்படியே ரிப்ரசென்ட் பண்ணலாம், சிக்மா நொட்டேஷன் சொல்லுவோம். வாட் இஸ் இட்? சிக்மா நொட்டேஷன். சிக்மா நொட்டேஷன் தெரியுமா? இப்படி லைக் யூ நோ சிக்மா ஐ இஸ் ஈக்குவல் டு 1 டு என் ஏஐ பை என் அப்படின்னு தெரியுமா? ஏ ஒன் பை என் பிளஸ் ஏ டூ பை என் அந்த மாதிரி வாட் எவர் the nth observation இப்படி. So 1 by n நம்ம காமன் எடுத்தா it will be what a1 plus a2. Okay, so இப்படி நம்ம you can represent or we can also represent by using the sigma notation formula. Okay, but concept நம்ம புரியணும்னா we just have to take the sum of the observation divided by the number of observations. அவ்வளவுதான். அதுல இருந்து என்ன we will get the mean value. Okay, வா. And if you look at the difference, the measurement value வந்து the difference with the mean value, other namana we consider as the error value in each of these observations. And because true value enna solittu we will not know what is the actual true value, so adukaga we will take the mean value to be the true value apdi nam consider panna vechukonga. Then the error in the first measurement evlo, it will be what a1 minus a mean. Error in the second measurement enna a2 minus a mean ipdi. Okay, va. ஸோ இங்கே பாருங்க டெல்டா ஏவோட வேல்யூ, ரைட், த எரர் வேல்யூ, இட் மே பி பாசிட்டிவ், இட் மே பி ஆல்சோ நெகட்டிவ். ஓகே, பட் இஃப் யூ வாண்ட் டு ஜஸ்ட் லுக் எட் வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் ஒரு பர்டிகுலர் மெஜர்மெண்ட் வேல்யூ அண்ட் தி ட்ரூ வேல்யூ. ஸோ ட்ரூ வேல்யூன்னு சொன்னால் ட்ரூ வேல்யூ நமக்கு தெரியாது, அதுக்காக தான் வி ஆர் டேக்கிங் தி மீன் வேல்யூ டு பி ஈக்குவல் டு வாட் த ட்ரூ வேல்யூ. அதோட டிஃபரன்ஸ் மட்டும் நமக்கு வேணும்னா வி வில் பி லுக்கிங் எட் வாட் இஸ் தி அப்சல்யூட் எரர் மாடுலஸ். ஸோ மாடுலஸ் எடுத்தா வச்சுக்கோங்க, வி வில் பி ஏபிள் டு ஹாவ் வாட் the absolute value of the error. கண்டிப்பா என்னன்னா இட் வில் பி ஆல்வேஸ் பாசிட்டிவ்னு சொல்றதுக்கு பதிலாக வி கேன் யூஸ் த வேர்ட் நான் நெகட்டிவ்னு சொல்லிட்டு. ஏன்னா பிகாஸ் இட் கேன் பி ஜீரோ ஆல்சோ. ஓகேவா? ஸோ நான் நெகட்டிவ்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன, இட் நாட் பி நெகட்டிவ், இட் கேன் பி ஜீரோ ஆல்சோ அப்படி. ஸோ திஸ் இஸ் ஆ வில் பி ஏபிள் டு லுக் எட் வாட் இஸ் த எரர் வேல்யூ நீச் அண்ட் எவ்ரி மெஜர்மெண்ட். ஓகே, ஸோ பாருங்க வாட் இஸ் தி அப்சல்யூட் எரர்னு சொன்னால் வாட் இஸ் இட்? த மேக்னிடியூட் ஆஃப் த டிஃபரன்ஸ் பிட்வீன் மேக்னிடியூட் மட்டும். ஓகேவா? So modulus function enna we will just take the modulus idenadi, this is what we call as modulus of delta a nu solluvom. So modulus enna sonna veru and the magnitude mattum we will have to consider the magnitude of the difference between individual measurement and the true value, adha nam enna solluvom absolute error of the measurement nu solluvom. Okay va? Ipo enna theriyuma, if you are looking at the average of all these absolute errors. Okay, so if you take the arithmetic mean of all the absolute errors, right, adha nam enna solluvom mean absolute error nu solluvom, delta a mean. Onnu illa, like you know and the absolute errors varu theriyuma, adoda mean nam edukkanum. Mean nu sonna enna? Sum of these absolute error by the total number of observations, avladha. Okay, idhi nam and the sigma notation la we can represent evadin paarenga, sigma I is equal to 1 to n delta a I by n avadina enna theriyuma? டெல்டா ஏ ஒன் பை என் பிளஸ் டெல்டா ஏ டூ பை என்
plus delta a3 by n apdi. So 1 by n nama common edutha enna what is it 1 by n into delta a1 plus delta a2 plus delta a3. So idu da what you call as a sigma notation. Okay, so ipo enna theriyuma when you are looking at the overall measurement data, the overall measurement data la enna we will look at the mean value. So mean value to be equal to what true value maadhiri nama consider panna porom. And error in that overall measurement and sonna what is the error we are going to consider this delta a mean as the overall error appadi dhaan nama consider panna porom. Okay va inga paarenga when you look at any measurement value suppose nama or physical quantity we are measuring anichukonga then the value of the physical quantity will always be represented by what a mean plus or minus delta a mean. அப்படின்னு தெரியுமா சப்போஸ் வி ஆர் கெட்டிங் தி மீன் வேல்யூ டு பி சப்போஸ் ஒரு பர்டிகுலர் மெஜர்மெண்ட்டில் வி ஆர் கெட்டிங் மீன் வேல்யூ ஆஸ் வாட் 16 சென்டிமீட்டர்னு வச்சுக்கோங்க தி மீன் அப்சல்யூட் எரர் இஸ் சம் 0.1 சென்டிமீட்டர் அப்போ என்னென்னா த வேல்யூ ஆஃப் திஸ் குவான்டிட்டி ஏ நம்ம மெஜர் பண்ண குவான்டிட்டி ரைட் தட் வில் பி இன் பிட்வீன் ஏ மீன் மைனஸ் இதனது திஸ் இஸ் வாட் இஸ் ஏ மீன் இதனது டெல்டா ஏ மீன் mean absolute error it will be between what 16 cm minus 0.1 cm up to 16 cm plus 0.1 cm and the range la da namak and the physical quantity value irukum ena because error nu sonna na it can be on either side so 16 cm minus 0.1 and the length and the idu value la we can have the value of the physical quantity all the way up to what 16 cm plus 0.1 okay va so paarenga the value of the physical quantity a epdi it will be between what is the range of the value a mean minus delta a mean lend a mean plus delta a mean adukaga da we will use this kind of a notation okay va so idana theriyuma what is it the measurement of that physical quantity a right adoda value ana it is likely between a mean minus delta a mean lend a mean plus delta a mean apdi da that is what we will be using for notation ipo paarenga suppose somebody is saying the weight of an object is 23 grams plus or minus 0.1 grams nu sonna vechukonga idula what is the a mean value a mean nu sonna we can also sometimes put it like a naught a mean vada evada parunga it is about 23 grams and delta a mean adha evala 0.1 grams apdi da that is how we usually represent the error along with the mean value of the measurement okay va ipa parunga sometimes enna the better thing to compare or idu nam compare panna vechukonga there is a weight of object 1 we are measuring and the madri weight of object 2 inga weight an sonna consider this to be the mass so namak theriyum weight an sonna what is it it is different from mass weight is what the gravitation force acting on the body but I mean usually enna sometimes for the measurement values we will also keep using the weight and mass interchangeably okay va suppose nama mass of object 1 mass of object 2 nama measure panichukonga mass of object 1 is coming as 10 plus or minus 0.2 grams mass of object 2 is coming as 5 plus or minus 0.3 grams apdi vandichukonga ipo enna theriyuma what is the error that is there in the measurement of mass of object 1 and measurement of mass of object 2 keta this is what delta a mean that is 0.2 in the case lena what is the delta a mean oda value it is what 0.3 sometimes enna instead of comparing the mean absolute errors the better thing to compare will be what is the relative error or particular measurement la how much error we are having appo nam compare panichukonga what is the better thing to compare relative error so relative error onnum illa like you know it will be what the delta a mean divided by a mean value avladha இந்த ரிலேட்டிவ் எரர் நம்ம ஒரு 100 வச்சு மல்டிப்ளை பண்ண என்ன வரும் பர்சன்டேஜ் எரர் வரும் பர்சன்டேஜ் எரர்னு சொன்னது டெல்டா ஏ மீன் பை ஏ மீன் டு 100 ஸோ இது என்ன தெரியுமா ரிலேட்டிவ் எரர் ஆகட்டும் ஆர் பர்சன்டேஜ் எரர் ஆர் பெட்டர் யூஸ்டு ஃபார் வாட் ஃபார் கம்பேரிங் எரர் இன் டிஃப்ரெண்ட் மெஜர்மெண்ட்ஸ் இது வச்சு நம்ம கம்பேர் பண்ணால் தட் வில் பி எ பெட்டர் இண்டிகேட்டர்
ஓகேவா. ஸோ இப்போ சப்போஸ் வி ஆர் மெஜரிங் இங்கே இங்கே பாருங்கள், ஸோ மாஸ் ஒன், அதில் வி வில் ட்ரை டு கேல்குலேட் வாட் இஸ் த பர்சன்டேஜ் எரர். அந்த மாதிரி இந்த மாஸ் டூட மெஜர்மெண்ட்டில் வில் ட்ரை டு கேல்குலேட் வாட் இஸ் த பர்சன்டேஜ் எரர். இப்போ பாருங்கள் எவ்வளோ வாட் இஸ் த பர்சன்டேஜ் எரர் வேல்யூஸ், பர்சன்டேஜ் எரர்னு சொன்னால் வாட் இஸ் இட், டெல்டா ஏ மீன் பை ஏ மீன் டு 100 தானா. ஸோ இப்போ இந்த இதில் என்ன வரும் பாருங்கள், வாட் இஸ் த பர்சன்டேஜ் எரர் இன் திஸ் மெஜர்மெண்ட் ஆஃப் த மாஸ் ஒன்ல, வாட் இஸ் த பர்சன்டேஜ் எரர் இங்கே பாருங்க, வாட் இஸ் இட், 0.2 by 10 into 100, இது எவ்வளோ, 2%. அந்த மாதிரி இங்கே பாருங்க, வாட் இஸ் திஸ், 0.3 by 5 into 100. ஸோ பாருங்க வாட் இஸ் திஸ், திஸ் இஸ் வாட், 5 ones are 5 20s, ஸோ 20 into இதில் 6% வரும். ஸோ கண்டிப்பாக என்ன, த பர்சன்டேஜ் எரர் இஸ் மோர் இன் தி மெஜர்மெண்ட் ஆஃப் த செகண்ட் மாஸ். ஸோ அப்படி வி வில் பி ஏபிள் டு சி வேர் வில் ஹாவ் மோர் எரர் கம்மிங் இன். அதுக்கு என்ன, வி ஹாவ் டு யூஸ் எதர் ரிலேட்டிவ் எரர் நம்ம யூஸ் பண்ணணும், இல்லைன்னா வி ஹாவ் டு யூஸ் வாட், பர்சன்டேஜ் எரர். ஓகே, ஸோ இங்கே பாருங்க, திஸ் இஸ் அ க்வெஸ்சன் ஸ்ட்ரெயிட் என்சிஆர்டி எக்ஸாம்பிள் க்வெஸ்சன். வி மெஜர் த பீரியட் ஆஃப் ஆசுலேஷன் ஆஃப் அ சிம்பிள் பெண்டலம். ஸோ சிம்பிள் பெண்டலம் என்னன்னு சொல்லிட்டு வி வில் பி ஏபிள் டு லேர்ன் அபவுட் இட். இப்போ வென் யூ கோ டு தி ஆசுலேஷன் சாப்டர், ஒன்றும் இல்லை, லைக் யூ வில் ஹாவ் அ பாப்னு சொல்லிட்டு that will be attached to a string or a rope, and then it will be oscillating. Okay, va, so we will see the formula for that time period of oscillation also. But inga paarenga adoda period successive measurement nam edutha paarenga, what are the measurement values, 2.63, 2.56, 2.42, 2.71, 2.8. idil irundhu we have to calculate what is the absolute error. Absolute error nu sonna enadhi, the mean absolute error. அதுக்கப்புறம் த ரிலேட்டிவ் எரர் அண்ட் பர்சன்டேஜ் எரர். ஸோ ரிலேட்டிவ் எரர் வந்து வச்சுக்கோங்க, அது அப்படியே வி மல்டிப்ளை வித் 100 மீன்ஸ் வாட் வீல் கெட் த பர்சன்டேஜ் எரர். ஓகே பாருங்கள் என்ன, வாட் இஸ் இட், இஃப் யூ வாண்ட் டு கேல்குலேட் தி அப்சல்யூட் எரர்ஸ், அதுக்கு என்ன, வி ஷுட் ஃபர்ஸ்ட் நோ வாட் இஸ் த மீன் வேல்யூ. ஏன்னா மீன் வேல்யூ ஆஃப் தி டேட்டா தான் நம்ம ட்ரூ வேல்யூன்னு சொல்லிட்டு எடுக்க போகிறோம். ஓகேவா, ஸோ பாருங்கள் மீன் வேல்யூன்னு சொன்னா, வி ஹாவ் டு டேக் சம் ஆஃப் ஆல் த மெஜர்மெண்ட்ஸ் டிவைட் பை தி நம்பர் ஆஃப் மெஜர்மெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், 1, 2, 3, 4, 5, டோட்டல் எத்தனை இருக்கா, 5 மெஜர்மெண்ட்ஸ். ஸோ சம்மன் சொன்னால் பாருங்கள், 2.63 ப்ளஸ் 2.56 ப்ளஸ் 2.42, அப்படியே வி ஹவ் டு ஜஸ்ட் ஆட் ஆல் ஆஃப் தெம் டிவைட் பை 5. ஆட் பண்ணனே தெரியுமா, வீல் கெட் வாட், 13.12 வரும் டிவைட் பை 5. டிவைட் பை 5 பண்ண பாருங்கள், 5 2s, அதுக்கப்புறம் 5 6s, அதுக்கப்புறம் 5 2s வரும், வேற என்ன, 5 4s. ஓகே, ஸோ என்ன பாருங்க, வாட் இஸ் இட், 2.624 இன் டர்ம்ஸ் ஆஃப் செகண்ட்ஸ் வரும். பட் என்னென்னா, வென் யூ ஆர் டேக்கிங் தி மீன் வேல்யூ ரைட் ஆர் ஆவரேஜ், இங்கே பாருங்க, ஆல் தீஸ் ஆர் இன் டர்ம்ஸ் ஆஃப் 2 decimal places தானா. ஸோ வி கேன் எக்ஸ்பிரஸ் திஸ் அப் டு 2 decimal places. 2 decimal சொன்னால் வி ஹவ் டு ரவுண்ட் ஆஃப் தி லாஸ்ட் டிஜிட், லாஸ்ட் டிஜிட் பாருங்க லெஸ் தேன் 5 தானா, அப்படியே வி கேன் ஜஸ்ட் ரவுண்ட் இட் ஆஃப், 2.62 seconds. இதுதான் என்ன, திஸ் இஸ் தி மீன் வேல்யூ. ஓகே, இப்போ இதை நம்ம மீன் வேல்யூ எடுத்தா, வி கேன் ஃபைண்ட் வாட் ஆர் தி எரர் வேல்யூஸ் இன் ஈச் அண்ட் எவ்ரி மெஜர்மெண்ட். எரர் வேல்யூன்னு சொன்னது பாருங்கள், ஒரு ஒரு மெஜர்மெண்ட் வேல்யூ மைனஸ் தி மீன் வேல்யூ. ஸோ பாருங்கள், ஃபர்ஸ்ட் இதில் என்ன, 2.63 minus 2.62, தீஸ் ஆர் தி ஆக்சுவல் எரர் வேல்யூஸ், 2.56 minus 2.62. இங்கே பாருங்கள், ஆக்சுவல் எரர் வேல்யூஸ் என்ன, தே கேன் பி பாசிட்டிவ், தே கேன் பி நெகட்டிவ் ஆல்சோ. அப்சல்யூட் வச்சுக்கோங்க, வாட் இஸ் இட், இஃப் யூ வாண்ட் டு கேல்குலேட் த அப்சல்யூட், மாடுலஸ் நம்ம எடுக்கணும். ஸோ மாட் ஆஃப் டெல்டா T1 எவ்வளோது, 0.01. மாட் ஆஃப் டெல்டா T2 மாடுலஸ் நம்ம எடுத்தா வச்சுக்கோங்க, வெறும் அந்த மேக்னியூட் மட்டும் தான் வில் கம், வாட் இஸ் இட், 0.06. அந்த மாதிரி மாட் ஆஃப் டெல்டா T3 இது என்ன, 0.2 ஆகிடும். அந்த மாதிரி மாட் ஆஃப் டெல்டா T4 சொன்னால் வாட் இஸ் இட், 0.09. அந்த மாதிரி மாட் ஆஃப் டெல்டா T5 சொன்னால் வாட் இஸ் இட், 0.18. ஸோ வெறும் அந்த மேக்னியூட் மட்டும் வில் ஹவ் டு கன்சிடர். இதுதான் ஆல் தீஸ் ஆர் வாட், அப்சல்யூட் எரர்ஸ். இப்போ இது நமக்கு வந்தது அப்சல்யூட் எரர்லேருந்து வி கேன் கேல்குலேட் வாட் த மீன் அப்சல்யூட் எரர். எப்படி தி மீன் அப்சல்யூட் எரர்னு சொன்னால் வாட் இஸ் இட், வி ஹவ் டு ஜஸ்ட் டேக் தி ஆவரேஜ். இப்போ பாருங்கள், 0.01, 0.6, 0.2, 0.9, 0.1 டிவைட் பை 5, எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி ஜஸ்ட் வி ஹவ் டிவைட் பை 5. அப்படி பண்ண வச்சுக்கோங்க, என்ன வருது பாருங்கள், நியூமரேட்டில் 0.54 by 5, இது என்ன, இட் இஸ் கம்மிங் ஆஸ் வாட், 0.11 seconds. ஏன்னா ஹியர் இங்கே படுது, வி லவ் டு ரவுண்ட் ஆஃப் திஸ் டு வாட், 2 decimal places, 2 decimal, 2 digits of the decimal place. ஓகேவா, ஸோ இதுதான் வாட் இஸ் திஸ் டெல்டா T மீன்.
Ipana, we want to calculate the relative error agatum, percentage error agatum. What is this? What is the formula for the percentage error paranga? We want to calculate the percentage error. What is it? Delta t mean by the mean value of the period into 100. Idana, what is this? 0.11 by 2.62 into 100. Idana therima, approximately 4% madri. And we are not calculating relative error because relative error agatum, percentage error agatum, both are related. Right? And, relative error into 100 pota, we will get the percentage error. Abdi. Okay, wow. So in the madri, this is how we will have to approach questions on error estimation. Idella na error estimation question solu. Na kaamikara, I mean, 2020 la we got this question. Time intervals measured by a clock give the following readings. Or clock vechittu we are measuring the time intervals. Adoda readings enna parunga 1.25, 1.24, 1.27, 1.21, 1.28. Enna we are having inni oppada 5 observations. Or idu gram vechukonga. Ena because they expect us to solve the question in less than a minute or around a minute, right? Kandipa enna they will not be giving us a lot of measurement data. Maximum enna ipidha or 5, 6 illana 4 andha maadhiri they will give. We have to calculate what is the percentage relative error of the observations. And now what is the thing that we have to do first? We have to take the mean value of the data. Mean value is now what is it? 1.25 plus 1.24 plus 1.27 plus 1.21 plus 1.28 by total number of observations and now 5. Varanga evlo varum? 1.25 plus 1.24, 1.27, 1.21, 1.2 divided by 5. But therefore we will get 1.25 only. And now what is the mean value? It will be coming as what 1.25 paranga. So if we get a mean, mean value is 1.25. Okay, that's how we get it. That's how we get it. What is the next thing? We have to calculate what is the absolute error. One measurement, we have to calculate what is the absolute error. இப்போ பாருங்க அப்சல்யூட் எரர்னு சொன்னா மோட் ஆஃப் டெல்டா ஏ1 அந்த டிஃபரன்ஸ் தான் வாட் இஸ் இட் 1.25 மைனஸ் 1.2 டிஃபரன்ஸ் என்ன பாருங்க 0 மோட் ஆஃப் டெல்டா 2 ஏ2 எவ்வளவு 1.24 1.25 டிஃபரன்ஸ் என்ன 0.01 அந்த மாதிரி மோட் ஆஃப் டெல்டா ஏ3 எவ்வளவு பாருங்க 1.27 நம்பர் வாட் இஸ் இட் 0.02 மோட் ஆஃப் டெல்டா ஏ4 எவ்வளவு பாருங்க வாட் இஸ் இட் 1.21 இதென 0.04 மோட் ஆஃப் டெல்டா ஏ5 எவ்வளவு 1.28 1.25 இப்போ டெல்டா ஏ மீன் சொன்னா வாட் இஸ் இட் த மீன் அப்சல்யூட் எரர் ரைட் அது என்னது பாருங்க மோட் ஆஃப் டெல்டா ஏ1 பிளஸ் மோட் ஆஃப் டெல்டா ஏ2 பிளஸ் மோட் ஆஃப் டெல்டா ஏ3 பிளஸ் மோட் ஆஃப் டெல்டா ஏ4 பிளஸ் மாடுலஸ் ஆஃப் டெல்டா ஏ5 எடுத்துட்டு டிவைட் பை 5 அப்படிதானா ஸோ இதென பாருங்க 0 plus 0.01, 0.02, 0.04 இதெல்லாம் ஆட் பண்ணா தெரியுமா 0.01 plus 0.02 சொன்னா 0.03 இது என்னது 0.07 ஆட் பண்ணா டோட்டலாகவே நமக்கு 0.1 வரும் டிவைட் பை 5 சொன்னா என்னது 0.02 இது என்ன திஸ் இஸ் வாட் இஸ் த மீன் அப்சல்யூட் எரர் ஓகேவா இப்போ பாருங்க நம்ம கிட்ட என்ன இருக்கா வி ஆர் ஹேவிங் ஏ மீன் இருக்கா மீன் அப்சல்யூட் எரர் இருக்கா அவங்க என்ன கேட்குறாங்க தேர் ஆஸ்கிங் வாட் இஸ் தி ஸோ அங்கே வி வில் ரைட் அட் த டாப் வாட் இஸ் திஸ் இதுக்கப்புறம் நமக்கு டெல்டா ஏ மீன் வந்தது வாட் இஸ் த டெல்டா ஏ மீன் வேல்யூ 0.02 நமக்கு வேண்டியது என்ன தேர் ஆஸ்கிங் வாட் இஸ் த பர்சன்டேஜ் ரிலேட்டிவ் எரர்னு சொல்லிட்டு அப்படியே என்னது தேர் ஆஸ்கிங் அஸ் டு கேல்குலேட் வாட் இஸ் த பர்சன்டேஜ் எரர் ஓகேவா ஸோ பர்சன்டேஜ் எரர்னு சொன்னா டெல்டா ஏ மீன் பை ஏ மீன் இன்டு 100 அப்படிதானா ஆப்ஷன்ஸில் பாருங்க தேர் கிவிங் இன் டர்ம்ஸ் ஆஃப் த பர்சன்டேஜ் ஓகேவா ஸோ டெல்டா ஏ மீன் பை ஏ மீன் இன்டு 100 அதோட வேல்யூ என்ன வாட் இஸ் த வேல்யூ தட் வீல் கெட் இப்போ பாருங்க டெல்டா ஏ மீன் by a mean into 100 அப்படி பண்ண வச்சுக்கோங்க வாட் இஸ் இட் 0.02 பை 1.25 இன்டூ 100 இது என்ன நியூமரேட்டரில் 2 வரும் டிவைட் பை 1.25 ஸோ 2 டிவைட் பை 1.25 வாட் இஸ் திஸ் 5/4 அப்படியே அந்த 4 நியூமரேட்டில் போயிடும் வாட் இஸ் இட் 8/5 சொன்னால் வாட் இஸ் இட் 1.6 பர்சன்டேஜ் பாருங்க என்ன வாட் இஸ் த ஆன்சர் இட் இஸ் வாட் ஆப்ஷன் 1.6 பர்சன்டேஜ் ஓகே ஸோ இப்படி தான் திஸ் இஸ் ஓ வில் கெட் தி கொஷன்ஸ் இங்கே ஒரு கொஷன் பாருங்க 2015 ஐ திங்க் இது என்ன எய்ம்ஸில் வந்ததுன்னு நினைக்கிறேன் ஓகே
The least count of stopwatch is 0.2 seconds. இங்க என்ன தெரியுமா? இப்போ நம்ம ஒரு measuring instrument எடுத்தா with a least count. அந்த least count ஓட வேல்யூ என்ன தெரியுமா? இதுக்கு முன்னே நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். எரர் அந்த எரர் ஸ்கோப் அங்க என்ன when you are doing the measurement with a measuring instrument the maximum possible error நம்ம எடுத்த அந்த அப்சர்வேஷன்ஸ்ல the maximum possible error என்ன? That will be equal to the least count of the instrument. Okay, and now the maximum possible error is what? The least count of the instrument. இப்போ பாருங்க இங்க என்ன, what is the least count of the stopwatch? 0.2 seconds சொல்லுட்டு அதுல இருந்து what you are calculating the time of 20 oscillations of the pendulum is measured as what? 25 seconds. இப்ப நம்ம மெஜர் பண்ண டைம் என்ன? The time that we are measuring, time measured எவ்வளவு? 25 seconds. அதுக்குள்ள what is the maximum possible error? Maximum possible error னு சொன்னா the least count of the instrument, what is it? 0.2 seconds. இவங்களே கேக்குறாங்க the percentage error in the measurement of time will be, பாருங்க percentage error னு சொன்னா we will take the maximum possible error divide by what is the total observation value ola into 100 second second cancel aidum. So idenna 25 fours 0.2 into 4 னு சொன்னா what is it? 0.8. இது the percentage error in the measurement value in keta, what is it? It will be what? 0.8%. Paranga inga ore oru thanena when you are using the measuring instrument to take the reading appo the maximum possible error in the reading will be what? The least count of the instrument. Okay va apdi. So these are the kind of questions we can expect. Indha maadhiri dhaan namak questions varum based on the error estimation. Ipo enna na we will go to the next idea adana error propagation nu solittu. இதுக்கு என்ன தெரியுமா? லெட் அஸ் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். சப்போஸ் வி வாண்ட் டு கால்குலேட் தி வால்யூம் ஆஃப் அ கியூப் வாய்டு வச்சுக்கோங்க. டைரக்டாவே நம்ம அந்த வால்யூம் கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ நம்ம என்ன, வி வாண்ட் டு கால்குலேட் தி வால்யூம் ஆஃப் அ கியூப் வாய்டு. அதுக்கு என்ன, டைரக்டாவே நம்ம வால்யூம் கால்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா வி வில் கால்குலேட் வாட்? லெங்க். அந்த மாதிரி வில் கால்குலேட் த பிரெத் ஹைட். ஸோ வால்யூம் என்ன, இட் இல் பி ஈக்குவல் டு வாட்? லெங்க் இன்டூ பிரெத் இன்டூ ஹைட். இங்கே பாருங்க லெங்க் நம்ம மெஜர் பண்ணும்போது வீல் கெட் சம் எரர் வேல்யூ இன் தட். அந்த மாதிரி பிரெத் குள்ள என்ன வீல் கிட்ட எரர், ஹைட்லையும் நமக்கு என்ன வீல் கெட் எரர். ஸோ வாட் இஸ் த ஓவரால் எரர் இன் த வால்யூம், அது எப்படி வரும்? ஸோ ஹவு வி வில் கெட் தி எரர் வேல்யூ இன் த வால்யூம், அது என்ன? இட் வில் பி டிபெண்டிங் அப்பான் தி எரர் இன் தி இண்டிவிஜுவல் மெஜர்மெண்ட்ஸ். இப்போ லெங்க்ல வாட் இஸ் த எரர், அந்த மாதிரி பிரெத் குள்ள வாட் இஸ் த எரர், அந்த மாதிரி ஹைட் குள்ள வாட் இஸ் த எரர். கண்டிப்பாக இட் வில் டிபெண்ட் அப்பான் வாட் இஸ் தி இண்டிவிஜுவல் எரர் வேல்யூஸ் இன் தி மெஜர்மெண்ட். அந்த மாதிரி த எரர் இன் தி, இங்கே தெரியும் தெரியுமா, வால்யூம். இந்த மாதிரி இது என்னென்னா வி வில் கால் தம் ஆஸ் டிரைவ்டு குவான்டிட்டிஸ் சொல்லுவோம். இங்கே டிரைவ் குவான்டிட்டின்னு சொன்னால் டோன்ட் திங்க் ஆஃப் இட் லைக் ஃபண்டமெண்டல் டிரைவ், அப்படி கிடையாது. இங்கே என்ன தெரியுமா, லெங்க் பிரெத் ஹைட் இதெல்லாம் என்ன, தீஸ் ஆர் ஆல் டைரக்ட்லி மெஜர்ட் குவான்டிட்டிஸ். என்னது, தீஸ் ஆர் ஆல் வாட்? டைரக்ட்லி மெஜர்ட் குவான்டிட்டிஸ். ஓகேவா? அதில் என்ன, டைரெக்டாகவே நமக்கு எரர் வேல்யூ என்ன சொல்லிட்டு தெரியும். யூஸ்வலி சப்போஸ் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி இஃப் யூ ஆர் யூசிங் ஒரு மீட்டர் ஸ்கேல் வச்சு நீங்கள் மெஜர் பண்ண வச்சுக்கோங்க. வி நோ வாட் இஸ் த லீஸ்ட் கவுண்ட் ஆஃப் த மீட்டர் ஸ்கேல், 1 mm. ஸோ கண்டிப்பாக த மேக்ஸிமம் எரர் வேல்யூ இந்த மெஜர்மெண்ட் ஆஃப் லெங்க் எவ்வளோ? 1 mm. த மேக்ஸிமம் எரர் வேல்யூ இந்த மெஜர்மெண்ட் ஆஃப் த பிரெத் எவ்வளோ? 1 mm. அந்த மாதிரி மேக்ஸிமம் எரர் வேல்யூ இந்த மெஜர்மெண்ட் ஆஃப் த ஹைட் எவ்வளோ? 1 mm. என்ன, பிகாஸ் வென் யூ யூஸ் அ மெஜரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் ரைட் த மேக்ஸிமம் பாசிபிள் எரர் இந்த மெஜர்மெண்ட் வில் பி வாட்? The least count of the instrument. Okay, wow. So, abadi, we will have the directly measured quantities, length, breadth, height, is all. Adilandhu, we are deriving the volume. Adhukagada, we call it as a derived quantity. So, how the error will come in the final result? Final result is onna, derived value. And the derived value kulla, how the error will come, will depend upon what? Kandipa, what are the error values in the individual measurements? அந்த மாதிரி இட் ஆல்சோ டிபெண்ட்ஸ் அப்பான் வாட் இஸ் த நேச்சர் ஆஃப் மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன். ஏன்னா இங்கே வால்யூம் சொன்னால் எப்படி, வி ஆர் டூயிங் வாட்? லெங்க் இன்டூ பிரெத் இன்டூ ஹைட். அந்த மாதிரி வி கேன் லுக் அட் ஒன் மோர். ஏன்னா இது என்னது, திஸ் இஸ் வாட் வி கால் அஸ் மல்டிபிளிகேஷன் டைப் ஆஃப் ரிலேஷன் சொல்லுவோம். இங்கே என்ன, வி ஆர் ஜஸ்ட் ஹேவிங் வாட்? மல்டிபிளிகேஷன் டைப் ஆஃப் ரிலேஷன். அந்த மாதிரி என்ன, வி கேன் ஆல்சோ ஹேவ் டிவிஷன் டைப். இப்போ பாருங்க, வி வாண்ட் டு மெஜர் தி என்ன ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் அ வயர்னு வச்சுக்கோங்க. ஸோ வி வாண்ட் டு மெஜர் த ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் அ வயர். So resistance of a wire, நம்ம அப்படியே டைரக்டா மெஜர் பண்ண முடியாது. வி கேன் கால்குலேட் த வோல்டேஜ் அண்ட் வி கேன் கால்குலேட் வாட் இஸ் த கரண்ட் கோயிங் த்ரூ இட்.
So voltage by current put in our resistance of the wire varu. Inga paranga what is it? It is like a division type. And the madri suppose we are having a long wire. அது நம்ம ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு மெஜர் பண்ண முடியாது. அப்போ என்ன தெரியுமா, வி வில் ட்ரை டு டேக் மல்டிபிள் மெஜர்மெண்ட்ஸ், மெஜர்மெண்ட் ஏ, அதுக்கப்புறம் மெஜர்மெண்ட் பி, அப்படி அதுக்கப்புறம் மெஜர்மெண்ட் சி. இப்போ பாருங்கள் வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் த லெங்க்னு கேட்டால் வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் த டோட்டல் லெங்க், இட் வில் பி வாட், த மெஜர்மெண்ட் ஏ பிளஸ் மெஜர்மெண்ட் பி பிளஸ் மெஜர்மெண்ட் சி. இங்கே என்ன, வாட் இஸ் திஸ், இட் இஸ் த அடிஷன் டைப். அந்த மாதிரி வி கேன் ஆல்சோ ஹவ் வாட் சப்ட்ராக்ஷன் டைப். ஓகே, ஸோ இப்போ வென் யூ ஹாவ் அ டிரைவ்டு குவான்டிட்டி, ரைட், டிரைவ்டு குவான்டிட்டின்னு சொன்னால் வாட் யூ ஆர் நாட் டைரக்ட்லி மெஜரிங், அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், டிரைவ்டு குவான்டிட்டின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஒரு டிரைவ்டு குவான்டிட்டி நம்ம எடுத்தால் இட் கேன் பி ரிலேட்டட் டு த மெஜர்டு குவான்டிட்டிஸ் த்ரூ என்ன, வி கேன் ஹாவ் எடிஷன் டைப் ஆஃப் ரிலேஷன், அது ஒன்று. செகண்ட் என்ன, வி கேன் ஹாவ் அ சப்ட்ராக்ஷன் டைப் ஆஃப் ரிலேஷன், அப்படி இருக்கலாம். மூணாவது என்ன, வி கேன் ஹாவ் மல்டிப்ளிகேஷன் டைப். நாலாவது என்னன்னா டிவிஷன் டைப். ஓகே, இதில் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ இஃப் யூ ஹாவ் அ டிரைவ்டு குவான்டிட்டி ரிலேட்டட் டு த மெஜர்மெண்ட் வேல்யூஸ் த்ரூ அடிஷன் டைப் ஆஃப் ரிலேஷன், அப்போ என்ன, ஹவு டு யூ லுக் அட் தி எரர் ப்ராபகேஷன். எரர் ப்ராபகேஷன்னு ஒன்றும் இல்லை, மெஜர்மெண்ட் வேல்யூ கூட்ட நமக்கு இந்த எரர் வேல்யூஸ் இருக்கும். ஹவு தட் வில் ரிசல்ட் இன் எரர் வேல்யூ இந்த டிரைவ்டு குவான்டிட்டி, அந்த கான்செப்ட் தான் நம்ம என்ன சொல்லுவோம், எரர் ப்ராபகேஷன் சொல்லுவோம். ஓகேவா? இங்கே பாருங்க, ஸோ ஒன்றுனா வில் சி, இஃப் யூ ஹாவ் அ சப்ட்ராக்ஷன் டைப் ஆஃப் ரிலேஷன், அப்போ வாட் வில் பி த எரர் ப்ராபகேஷன். அந்த மாதிரி இஃப் யூ ஹாவ் அ மல்டிப்ளிகேஷன் டைப் ஆஃப் ரிலேஷன், இஃப் யூ ஹாவ் அ டிவிஷன் டைப் ஆஃப் ரிலேஷன். ஓகேவா? ஸோ பாருங்க, வில் ஜஸ்ட் கோ த்ரூ ஒன் பை ஒன். ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா, வி வில் டாக் அபவுட் தி எடிஷன் டைப் ஆஃப் ரிலேஷன். இதுக்கு என்னென்னா, ஐ வில் ஸ்டார்ட் வித், இங்கே பாருங்க, ஸோ வில் சே தட் தெர் இஸ் அ டிரைவ்டு குவான்டிட்டி ஜெட் இஸ் ஈக்குவல் டு வாட் எக்ஸ் பிளஸ் ஒய் டைப் ஆஃப் ரிலேஷன். அடிஷன் டைப் பாருங்கள், ஜெட் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் பிளஸ் ஃபைவ். இப்போது எக்ஸ்ன்னு சொன்னால் அது எப்படி நம்ம ரெப்ரசென்ட் பண்ண போகிறது, எக்ஸ் நாட் பிளஸ் ஆர் மைனஸ் டெல்டா எக்ஸ், இப்படி தானா? ஸோ மீன் வேல்யூ பிளஸ் ஆர் மைனஸ் தி த ரிலேட்டிவ் அப்சல்யூட் எரர். அந்த மாதிரி ஒய் எப்படி பாருங்கள், ஒய் நாட் பிளஸ் ஆர் மைனஸ் டெல்டா ஒய், அப்படி தானா? அந்த மாதிரி ஜெட் எப்படி பாருங்கள், ஜெட் நாட் பிளஸ் ஆர் மைனஸ் டெல்டா ஜெட், இப்படி தானா? தட் இஸ் ஓ வி ஆர் கோயிங் டு ரிப்ரசென்ட் தி வேல்யூ ஆஃப் த குவான்டிட்டி. இப்போ பாருங்க, த மீன் வேல்யூ ஆஃப் ஜெட், ஜெட் நாட் எவ்வளோ, இட் பி வாட், சிம்பிளி எக்ஸ் நாட் பிளஸ் ஒய் நாட். மீன் வேல்யூன்னு சொன்னா வி ஹவ் டு ஜஸ்ட் டேக் த மீன் வேல்யூ ஆஃப் எக்ஸ், மீன் வேல்யூ ஆஃப் ஒய். ஓகே, இப்போ நமக்கு என்னென்னா, வி ஆர் லுக்கிங் ஃபார் வாட் இஸ் தி மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் ஜெட்னு வச்சுக்கோங்க. இப்போ ஜெட்டோட வேல்யூ நமக்கு மேக்ஸிமம் வேணும்னா என்ன, வி ஹவ் டு ஹாவ் த எக்ஸ் வேல்யூ டு பி மேக்ஸிமம், அந்த மாதிரி வி ஹவ் டு ஹாவ் தி ஒய் வேல்யூ டு பி வாட் மேக்ஸிமம், அப்போ தான் நமக்கு ஜெட் மேக்ஸிமம் வரும். மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் எக்ஸ்னு சொன்னால் என்னது, எக்ஸ் நாட் பிளஸ் டெல்டா எக்ஸ். மேக்ஸிமம் வேல்யூ ஒய் சொன்னால் என்னது, ஒய் நாட் பிளஸ் டெல்டா ஒய். இங்கே பாருங்கள், இப்போ மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் ஜெட்னு சொன்னால் எப்படி அதை ரிப்ரசென்ட் பண்ண போகிறோம், ஜெட் நாட் பிளஸ் டெல்டா ஜெட், இப்படி தானா? இங்கே ரைட் சைடில் பாருங்கள், இந்த எக்ஸ் நாட் பிளஸ் ஒய் நாட் அதை ரெண்டு நம்ம ஒரு இடத்துல போட்டால் வாட் இஸ் இட் ரிமைனிங் திங் இஸ் வாட், டெல்டா எக்ஸ் பிளஸ் டெல்டா ஒய். பாருங்கள், இதில் ரைட் லெஃப்ட் சைடில் என்ன, ஜெட் நாட் பிளஸ் டெல்டா ஜெட். இங்கே பாருங்கள், எக்ஸ் நாட் பிளஸ் ஒய் நாட் சொன்னால் ஜெட் நாட் தானா, அதை அப்படியே கேன்சல் பண்ணலாம். ஸோ டெல்டா ஜெட் எவ்வளோ வருது பாருங்கள், டெல்டா எக்ஸ் பிளஸ் டெல்டா ஒய். இது என்ன தெரியுமா, வாட் இஸ் இஸ் டெல்டா ஜெட், தி மேக்ஸிமம் எரர் இன் தி ஜெட் வேல்யூ. ஸோ இப்போ நமக்கு ஒரு அடிஷன் டைப் ஆஃப் ரிலேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, வாட் வில் பி தி மேக்ஸிமம் எரர் டெல்டா ஜெட் வில் கெட், இட் பி ஈக்குவல் டு வாட், டெல்டா எக்ஸ் பிளஸ் டெல்டா ஒய் சம் ஆஃப் த எரர்ஸ் இன் எக்ஸ் அண்ட் ஒய், அப்படி தான். சப்போஸ் நம்ம கிட்ட என்ன, வி ஆர் ஹேவிங் ஜெட் இஸ் ஈக்குவல் டு டூ எக்ஸ், இது என்ன தெரியுமா, இட் இஸ் லைக் வாட், எக்ஸ் பிளஸ் எக்ஸ் டைப், அப்படி தானா? டூ எக்ஸ் சொன்னா எக்ஸ் பிளஸ் எக்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்கிற ஃபார்முலா என்ன, இஃப் யூ ஹாவ் ஜெட் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் பிளஸ் ஒய், அப்போ நம்ம கிட்ட என்ன வருது ஃபார்முலா, டெல்டா ஜெட் இஸ் ஈக்குவல் டு வாட், டெல்டா எக்ஸ் பிளஸ் டெல்டா ஒய், அதுதானா? திஸ் இஸ் வாட் இஸ் த மேக்ஸிமம் எரர் இன் ஜெட் வேல்யூ. அதுக்கு என்ன, வாட் இஸ் டெல்டா எக்ஸ் பிளஸ் டெல்டா ஒய். ஸோ இங்கே டெல்டா ஒய்க்கு பதிலாக திருப்பி என்ன வரும், டெல்டா எக்ஸ் தானே வரும். ஸோ வாட் இஸ் இட் பாருங்கள், டெல்டா எக்ஸ் பிளஸ் டெல்டா எக்ஸ். ஸோ இது என்னது, டூ டைம்ஸ் டெல்டா எக்ஸ். ஸோ இஃப் யூ ஹாவ் ஜெட் இஸ் ஈக்குவல் டூ எக்ஸ் ரைட், அதுலேருந்து வாட் இஸ் த டெல்டா ஜெட் வேல்யூ என்ன பாருங்கள், இட் வில் பி வாட், டூ டைம்ஸ் ஆஃப் டெல்டா எக்ஸ்.
அந்த மாதிரி இஃப் யூ ஹேவ் சப்போஸ் அப்படியே வி கேன் ஜஸ்ட் எக்ஸ்டெண்ட் த ஐடியா இஃப் யூ ஆர் ஹேவிங் என்ன ஜட் இஸ் ஈக்குவல் டு சம் 5x இப்படி இருக்கு வச்சுக்கோங்க அதுல என்ன வாட் வில் பி த டெல்டா ஜட் வேல்யூ இட் வில் பி வாட் 5 டைம்ஸ் ஆஃப் டெல்டா எக்ஸ் அப்படியே இது நம்ம இங்கும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் என்ன தெரியுமா இஃப் யூ ஹாவ் பாருங்க இஃப் யூ ஆர் ஹேவிங் ஜட் இஸ் ஈக்குவல் டு சம்திங் லைக் திஸ் 2x plus 3y அப்படி இதுல டெல்டா ஜெட் வேல்யூ தெரியுமா அப்படியே இட் வில் பி வாட் 2 டைம்ஸ் ஆஃப் டெல்டா எக்ஸ் பிளஸ் 3 டைம்ஸ் ஆஃப் டெல்டா வை அப்படி வரும் ஸோ இதெல்லாம் என்ன தீஸ் ஆர் ஆல் வாட் தி அடிஷன் டைப் ஆஃப் எரர் ப்ராபகேஷன் அந்த மாதிரி வி கேன் ஆல்சோ ஹாவ் தி செகண்ட் கேட்டகரி என்ன சப்ட்ராக்ஷன் இங்க என்ன தெரியுமா வி வில் சே ஜெட் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் ஒய் இங்கேயும் அப்படிதானா வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் எக்ஸ் சொன்னா வாட் இஸ் இட் எக்ஸ் நாட் பிளஸ் ஆர் மைனஸ் டெல்டா எக்ஸ் எடுக்க போறோம் வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் ஒய்னு சொன்னா ஒய் நாட் பிளஸ் ஆர் மைனஸ் டெல்டா ஒய் வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் ஜெட்னு சொன்னா வாட் இஸ் இட் ஜெட் நாட் பிளஸ் ஆர் மைனஸ் டெல்டா ஜெட் இங்க பாருங்க த மெயின் வேல்யூ ஆஃப் ஜெட்னு சொன்னா ஜெட் நாட் வில் பி ஈக்குவல் டு வாட் எக்ஸ் நாட் மைனஸ் ஒய் நாட் அதுதானா அது அப்படியே இருக்கட்டும் இப்போ பாருங்க வாட் இஸ் இட் வி வாண்ட் டு ஹாவ் தி மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் ஜெட்னு வச்சுக்கோங்க அது என்ன இட் வில் பி வாட் ஜெட் நாட் பிளஸ் டெல்டா ஜெட் நமக்கு மேக்ஸிமம் வேல்யூ ஜெட் வேணும்னா எக்ஸ் மஸ்ட் பி மேக்ஸிமம் ஏன்னா இங்கே பாருங்க எக்ஸ்லேருந்து நம்ம ஒய் சப்ட்ராக்ட் பண்ணுறோம் ஸோ எக்ஸ் மஸ்ட் பி மேக்ஸிமம் ஒய் மஸ்ட் பி வாட் மினிமம் அப்போ தான் நமக்கு அந்த ஜெட்டோட வேல்யூ மேக்ஸிமம் வரும் ஏன்னா இங்கே பாருங்க ரிலேஷன் எப்படி இருக்கா எக்ஸ் மைனஸ் ஒய்னு சொல்லிட்டு ஸோ கண்டிப்பாக என்ன எக்ஸ் ஷுட் பி மேக்ஸிமம் ஒய் ஷுட் பி மினிமம் எக்ஸ் மேக்ஸிமம் சொன்னால் வாட் இஸ் இட் எக்ஸ் நாட் பிளஸ் டெல்டா எக்ஸ் மைனஸ் ஒய் மினிமம் சொன்னது ஒய் நாட் மைனஸ் டெல்டா ஒய் அப்போ நான் மினிமம் வேல்யூ ஆஃப் ஒய்னு சொன்னது மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் ஒய்யோவில் ஒய் நாட் பிளஸ் டெல்டா ஒய் மினிமம் வேல்யூ ஆஃப் ஒய்னு சொன்னால் ஒய் நாட் மைனஸ் டெல்டா ஒய் இங்கே பாருங்க எக்ஸ் நாட் பிளஸ் டெல்டா எக்ஸ் மைனஸ் ஒய் நாட் இது மைனஸ் இன்டூ மைனஸ்னு சொன்னது பிளஸ் ஆகிடும் ஸோ இங்கே பாருங்க எக்ஸ் நாட் மைனஸ் ஒய் நாட் பிளஸ் டெல்டா எக்ஸ் பிளஸ் டெல்டா ஒய் எக்ஸ் நாட் மைனஸ் ஒய் நாட்னு சொன்னால் இது என்ன ஜெட் நாட் தானா ஸோ பாருங்க ஒரு பியூட்டி என்ன வருதுன்னு சொல்லிட்டு டெல்டா ஜெட் இஸ் ஈக்குவல் டு வாட் டெல்டா எக்ஸ் பிளஸ் டெல்டா ஒய் பாருங்க இந்த மேக்ஸிமம் எரர் வேல்யூ இன் ஜெட்னு சொன்னால் அங்கே என்ன சப்ட்ராக்ஷன் டைப் ஆஃப் ரிலேஷன் வராது எல்லாம் என்ன ஆல்வேஸ் த எரர் வில் கெட் வாட் ஆடிட் ஸோ இதுக்கு முன்னாடி என்ன விசா ஜெட் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் பிளஸ் ஒய் அங்கே மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் எரர்னு சொன்னால் வாட் இஸ் இட் டெல் ஜெட் இஸ் ஈக்குவல் டு டெல் எக்ஸ் பிளஸ் டெல்டா ஒய் இங்கே பாருங்க வி ஆர் ஹேவிங் ஜெட் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் ஒய் பட் இங்கே என்ன தெரியுமா வென் யூ சே மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் எரர்னு கேட்டால் இங்கே பாருங்க இப்போ மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் ஜெட் நமக்கு வேணும்னா நம்ம என்ன வில் டேக் தி எக்ஸ் வேல்யூ டு பி மேக்ஸிமம் ஒய் டு பி மினிமம் அப்படி நம்ம எடுத்து வச்சுக்கோங்க அதுலேருந்து வாட் இஸ் தி மேக்ஸிமம் எரர் இன் ஜெட் அதுக்கு என்ன வாட் இஸ் த ரிலேஷன் திருப்பி அடிஷன் தான் வரும் டெல் எக்ஸ் பிளஸ் டெல்டா ஒய் ஓகேவா இங்கே சப்ட்ராக்ஷன் வரும் தட் இஸ் வை வி சே வாட் எரர் ப்ராபகேஷனில் ஆல்வேஸ் வில் ஹாவ் வாட் அடிஷன் டைப் ஆஃப் ரிலேஷன் ஏன்னா நம்ம கேல்குலேட் பண்ணுறது என்ன மேக்ஸிமம் பாசிபிள் எரர் இங்கே சப்ட்ராக்ஷன் கான்செப்டே வராது ஓகேவா அந்த மாதிரி நீங்கள் பாருங்கள் இஃப் யூ ஹாவ் ஜெட் இஸ் ஈக்குவல் டு சம் ஜென்ரல் ஒரு 4x மைனஸ் 5y இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு ரிலேட்டடாக என்ன வரும் த மேக்ஸிமம் பாசிபிள் எரர் டெல்டா ஜெட் மேக்ஸிமம் பாசிபிள் எரர் இந்த வேல்யூ ஆஃப் ஜெட் வில் பி ஈக்குவல் டு வாட் 4 டைம்ஸ் ஆஃப் டெல்டா எக்ஸ் பிளஸ் 5 டைம்ஸ் ஆஃப் டெல்டா ஒய் இங்கேயும் அப்படி தான் மைனஸ் வராது இட் வில் பி ஆல்வேஸ் வாட் பிளஸ் ஓகே ஸோ இப்படி தான் திஸ் இஸ் ஓ வில் சி தி எரர் ப்ராபிகேஷன் இன் கேஸ் ஆஃப் வாட் சப்ட்ராக்ஷன் ஸோ அடிஷன் ஆகட்டும் சப்ட்ராக்ஷன் ஆகட்டும் அந்த எரர் ப்ராபிகேஷன் ஃபார்முலாக்குள்ள என்ன வி வில் நெவர் ஹாவ் சப்ட்ராக்ஷன் கமிங் இட் பி ஆல்வேஸ் வாட் அடிஷன் ஏன்னா நம்ம கேல்குலேட் பண்ண போகிறது என்ன மேக்ஸிமம் பாசிபிள் எரர் ஓகே ஸோ இப்படி தான் திஸ் இஸ் ஓ வில் சி தி எரர் ப்ராபிகேஷன் இன் டர்ம்ஸ் ஆஃப் அடிஷன் சப்ட்ராக்ஷன் இங்கே இங்கே ஒன்று பாயிண்ட் இருக்கா இன் அடிஷன் சப்ட்ராக்ஷன் தெரியுமா அடிஷன் சப்ட்ராக்ஷன்ல தி எரர் ப்ராபகேஷன் ஃபார்முலா இஸ் பேஸ்ட் ஆன் தி அப்சல்யூட் எரர் சொல்லுவோம் இது என்ன வாட் இஸ் த ஃபார்முலா பேஸ்ட் அப்பான் இட் இஸ் பேஸ்ட் அப்பான் டெல் எக்ஸ் டெல் ஒய் அண்ட் டெல்டா ஜெட் இட் இஸ் பேஸ்ட் அப்பான் வாட் தி அப்சல்யூட் எரரோட ரிலேஷன் ஓகேவா ஏன்னா திருப்பி வென் யூ கோ டு தி மல்டிபிளிகேஷன் டிவிஷன் ரைட் அங்கே என்னென்ன வி வில் பி டாக்கிங் அபவுட் த ரிலேஷன் இன் டர்ம்ஸ் ஆஃப் த ரிலேட்டிவ் எரர்ஸ் அதை நம்ம பார்க்க போகிறோம் மல்டிபிளிகேஷன் டிவிஷன் கேஸ்லன்னா வி ஆர் கோயிங் டு சி தி த ரிலேஷன் இன் டர்ம்ஸ் ஆஃப் வாட் ரிலேட்டிவ் எரர்ஸில் வரும் ஓகே அதுக்காக தான் வி ஆர் கிளியர்லி மென்ஷனிங் வாட் இஸ் இட் இங்கே பாருங்க
the relation will be what? Inga parunga, what is the delta z is equal to what? 4 times of delta x plus 5 times of delta y. Inga na the value of the relation is in terms of what? Del x. Del x ansonna na the absolute error in the x. Del y and del z. Okay, the relation is based upon what? The absolute error values. Okay, va? Ippa na we will go to the third type. Third type ansonna na the multiplication type. So third type lana varum, we will get what? Multiplication type. Okay, va? இங்க என்ன தெரியுமா மல்டிபிளிகேஷன் ஆகட்டும் டிவிஷன் ஆகட்டும் அங்க என்னன்னா we will have something called as a small error approximation னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வரும் என்ன வாட் இஸ் தி கான்செப்ட் கால் ஸ்மால் எரர் அப்ராக்ஸிமேஷன் அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க பட் ஃபர்ஸ்ட் we will start like this z is equal to x into y type of relation நம்ம கிட்ட இருக்குன்னு வெச்சுக்கோங்க x ஓட வேல்யூ எப்படி நம்ம ரெப்ரசன்ட் பண்ண போறது x0 plus or minus delta x அந்த மாதிரி y ஓட வேல்யூன்னு சொன்னா what is it y0 plus or minus delta y இப்படி தானா z and so now what is it z naught plus or minus delta z ipo paarenga what is the mean value of z it will be what z naught will be equal to what x naught into y naught adha na idana the mean value of z ipo paarenga namakku maximum value of z venumna inga paarenga relation epdi iruka x into y type dhaana so x oda value must be maximum andha maadhiri y oda value must be what maximum inga paarenga maximum value of z and so now what is it z naught plus delta z varum should be equal to what the maximum value of x x naught plus delta x into the maximum value of y y naught plus delta y varum idha nam apdiye multiplication panna vechukonga enna varum x naught y naught plus x naught into delta y but distribution delta x into y naught plus delta x into delta y ipdi varum idha enna theriyuma a plus b into c plus d type ஓகே அப்படி நம்ம மல்டிப்ளை பண்ண என்ன வருது திஸ் இஸ் வாட் வி வில் பி கெட்டிங் ஓகேவா இப்போ பாருங்க வாட் இஸ் தி திங் தட் வி ஹேவ் டு டு இங்க நம்ம எடுத்த ரிலேஷன் என்ன z = x into y டைப் ஆஃப் ரிலேஷன் ஓகே அது நம்ம அங்கே வி வில் ஜஸ்ட் ட்ரை டு ரைட் அட் தி டாப் ஆ என்ன வாட் இஸ் தி ரிலேஷன் வி டுக் என்ன மாதிரி ரிலேஷன் z = x into y டைப் ஆஃப் ரிலேஷன் தானா இங்க பாருங்க லெஃப்ட் சைடுல என்ன இருக்கா z naught plus delta z is equal to right side line irukku parunga x naught y naught plus x naught delta y plus y naught delta x plus delta x into delta y இப்படி தான் இருக்கு இப்போ என்னன்னா ரெண்டு பக்கம் நம்ம we will divide this by z naught z naught சொன்னா we can take it as what x naught into y naught அந்த right side ல ஏன்னா right side ல z கிடையாது அதுக்காக what we'll take z naught பதிலா என்ன we'll take it as what x naught into y naught ஓகேவா இப்போ பாருங்க அதுக்காக தான் நான் சொன்னது தெரியுமா the multiplication division என்ன we'll get the relation in terms of the relative error னு சொல்லிட்டு ஓகேவா இப்போ பாருங்க என்ன வரும் what is the thing we'll get இதுல நமக்கு என்ன வரும் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன வரும் பாருங்க இது நம்ம ஸ்ப்ளிட் பண்ண வெச்சுக்கோங்க என்ன z0 z0 plus delta z z0 இங்க பாருங்க இங்க நீங்க ஸ்ப்ளிட் பண்ண வெச்சுக்கோங்க என்ன வரும் x0 y0 x0 y0 plus x naught delta y by x naught y naught plus y naught delta x by x naught y naught plus delta x into delta y by x naught y naught இப்படி தான் வரும் இதென்ன what is this one one plus del z by z naught is equal to what இது one தானா one plus delta y by y naught plus என்னது delta x by x naught plus delta x by x naught into delta y by y naught இங்க என்ன தெரியுமா 1 1 நம்ம அப்படியே கேன்சல் பண்ணலாம் so final என்ன பாருங்க we are getting the relation in terms of the relative errors எப்படி வருது பாருங்க the relation is coming in terms of relative error தானா what is the final formula del z by z naught அப்படியே என்ன what is that the relative error in the value of z del z by z naught சொன்னா what is it the relative error in the value of z okayவா is equal to what so final formula and solved we will write at the top parunga so idu da namakku varum del z by z naught adukaga da nam enna sonnad enna the formula will be coming in terms of relative error is equal to what del x by x naught ena usually we will write x at the beginning adukaga da we are repeating plus del y by y naught idula del x by x naught enna sonnad enna relative error in the x del y by y naught enna sonnad relative error in the y plus del x by x naught into del y by y naught adukaga da what we will say
The relation will be always in terms of the relative errors. So ipidha, so if we have a relation like z is equal to x into y type of relation, right? Ipidha you have to take the maximum value of x, maximum value of y eduthittu adhil irundhu we will be able to finally conclude what is the relation nu solittu ipidha varum. But na sonna maadhiri enna theriyuma, we will have something called as a small error approximation nu solittu. Suppose the error values are generally less than 5% vechukonga in terms of percentage. Appa enna theriyuma, in the delta x by x naught agatum delta y by y naught agatum, they will be very small. Appa adoda multiplication, they are very small vechukonga, adha multiply panna it will be what, it will become very very small. Suppose the delta x by x naught is just for example kaga I am saying what, 0.01 vechukonga. Delta y by y naught is 0.02. idu neenga multiply panna enna varum, 0. paranga it will become what, very very small. அப்போ அந்த இதில் என்ன தெரியுமா, வி வில் நெக்லெக்ட் திஸ். அந்த ப்ரொடக்ட் டேர்ம் வர தெரியுமா, இந்த ரிலேட்டிவ் வரோட ப்ரொடக்ட் டேர்ம், ஏன்னா ரிலேட்டிவ் வரோட நம்ம கம்மியான வேல்யூ இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன அதோட ப்ரொடக்ட் வில் பி வெரி நெக்லிஜிபிள். அதை அப்படியே நம்ம நெக்லெக்ட் பண்ண என்ன வரும் பாருங்க, டெல் ஜெட் பை ஜெட் நாட் இஸ் ஈக்குவல் டு வாட், டெல் எக்ஸ் பை எக்ஸ் நாட் பிளஸ் டெல் ஒய் பை ஒய் நாட். இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், த ரிலேட்டிவ் வர ரிலேஷன். இப்போ வென் யூ ஹாவ் தி small error approximation, usually namak neat level enna theriyuma, we will get questions only on the small error approximation. In the formula base panna we will have to solve. Apdiye nama 100 vechi multiply panna vechukonga, apdiye 100 vechi multiply pannunga, inga na we will multiply by 100 inda pakkam na. So apdiye and the formula enna, the formula will be converting into percentage error. Paarenga what is it, del z by z naught into 100 is equal to what, del x by x naught into 100 plus del y by y naught into 100. So formula and it will be converting into what, percentage error relation. Idha nama enna solluvom, small error approximation solluvom, okay va. So ipdi like this is how we will have in the case of the multiplication. Inga enna na, suppose we are having z is equal to x square, idhena theriyuma, we can see it like this, x into x maadhiri. Ipo paarenga and the small error, idukapra enna na, we will only talk about the small error approximation. In the small approximation, enna what is the formula, del z by z naught is equal to what, del x by x naught plus del y by y naught. So del x by x naught, inga y ku badala thirupa enna varum, x da varum. Paarenga what is it, 2 times of del x by x naught. So paarenga what is the final formula, del z by z naught is equal to what, 2 times of, inga nam observe panna vendi enna theriyuma, whatever the power, and the x oda power la enna iruka, 2 iruka, அது அப்படியே that is going to come as what, factor or coefficient. என்ன, that value is going to come just like that as what, the factor value or the coefficient, okay va. So then this is what is the relation when we have z is equal to x square. இது நம்ம அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ண வச்சுக்கோங்க, if you have z is equal to x cube, அப்ப என்ன, what is the relation that we will get, del z by z naught will be equal to what, 3 times of delta x by x naught வரும். அப்படியே நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணா, if you are having suppose z is equal to x power 5 irukku nichukonga, what is the formula we will get, del z by z naught is equal to what, apdi and the 5 factor maadhiri varum, 5 times of delta x by x naught, okay va. So enna idu, what is it called as the relation between the relative errors. Epo when we are going with the small error approximation, ma small error approximation edutha and maadhiri we will get it, okay. Inga enna na, sometimes right, we will have a multiplication factor, and the formula kulla we will have a multiplication factor, adhu enna nu solittu na kaamikiren. Suppose we are having inga paarenga oru basic, idhukku munna nama paatha example na edukapora, z is equal to 2xy, ipdi oru relation irukku vechukonga, enna z is equal to 2xy, same ipo namakku vendi enna, maximum value of z nu sonna z naught plus delta z, idhukanna we should have the maximum value of x, அந்த மாதிரி மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் y, ஓகே. இங்க என்ன தெரியுமா, மீன் வேல்யூன்னு சொன்னா வாட் இஸ் த மீன் வேல்யூ ஆஃப் z, 2 டைம்ஸ் ஆஃப் x நாட் இன்டூ y நாட் வரும். என்ன ஃபார்முலா என்ன பாருங்க, z இஸ் ஈக்குவல் டு xy, பாருங்க இது என்னது, 2 இன்டூ ஆஸ் இட் இஸ் நம்ம இதுக்கு முன்னாடி வர ஃபார்முலா தான் வரும். என்ன வாட் இஸ் த ஃபார்முலா, வீல் கெட் x நாட் y நாட் பிளஸ் x நாட் இன்டூ டெல்டா y பிளஸ் டெல்டா x இன்டூ y நாட்
plus delta x into delta y as it is முன்ன நம்ம வர மாதிரி தான் வரும் சோ பாருங்க that is equal to what z not plus delta z இப்போ நம்ம ரெண்டு பக்கம் we will divide this by z not வெச்சுக்கோங்க இங்க z not சொன்னா what we are going to keep இங்க பாருங்க அந்த 2 அப்படியே கேன்சல் ஆயிடும் லெஃப்ட் சைடுல என்ன 1 plus as it is நம்ம இதுக்கு முன்னாடி சால்வ் பண்ண மாதிரி தான் இது என்ன பாருங்க இங்க இங்க என்ன வரும் 1 plus delta x by x not varum plus delta y by y not idella nama idhukku munadi pannadha na plus delta x by x not into delta y by y not okay in the right side la whatever the thing that we already did before so ipo paarenga what is the conclusion idhil irundhu or conclusion varum namakku conclusion enna solittu we have to see it carefully okay va so enna what is the conclusion that we are going to get paarenga ipo andha left side la right side la nama 1 cancel panna vechukonga 1 cancel panna enna aidum वन कैंसिल पड़े अद सेम स्मॉल एरर अप्रॉक्सिमेशन अना डेल्टा एक्स बाय एक्स नॉट इत नम्बर नेग्लेक्ट पड़े नेग्लेक्ट पड़ा पारें डेल जेड बाय जेड नॉट इज इक्वल टू व्हाट डेल एक्स बाय एक्स नॉट प्लस डेल वाई बाय वाई नॉट इंगे पारेंगे इंपॉर्टेंट पॉइंट अंद फॉर्मूला को ले टू वन्स वेलेट और मल्टिप्लिकेशन फैक्टर इन रिलेटिव एरर रिलेशन रिलेटिव एरर रिलेशन दि कोएफिशिएंट्स அந்த オリジナル ஃபார்முலாக்குள்ள இருக்கிற கோஎஃபிஷியன்ட்ஸ்னு சொல்லலாம் ஃபேக்டர்ஸ்னு சொல்லலாம் will not come அந்த அந்த ரிலேஷன் அந்த இதுக்குள்ள இருக்கிற கோஎஃபிஷியன்ட்ஸ்னா they will not be coming ஓகேவா அந்த பாயிண்ட் என்ன we should be keeping in mind இது நான் ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு ஓகே சப்போஸ் we want to find what is the area of a circle னு வெச்சுக்கோங்க டைரக்ட் நம்ம ஏரியா கால்குலேட் பண்ண முடியாது ஏரியா will be equal to pi r square இப்ப பாருங்க இந்த பை வராது இது என்ன தெரியுமா இட் இஸ் லைக் வாட் x2 டைப் x2 னு சொன்னா வாட் இஸ் இட் 2 டைம்ஸ் ஆஃப் ஓகேவா அந்த மாதிரி நான் இங்க ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கறேன் ஓகே இஃப் யூ வாண்ட் டு ஃபைண்ட் சப்போஸ் தி வால்யூம் ஆஃப் a ஸ்பியர் அதுக்கு என்ன ஃபார்முலா 4 by 3 பை r cube இதுல இந்த 4 by 3 னு தெரியுமா அந்த கோஎஃபிஷியன்ட் சோ தி relative error in the volume will be equal to what inga power enna parunga 3 ya appadi and the power factor maadhiri varum whatever the power enna power irukko adana it will become what factor maadhiri in terms of the relative error relation appadi da the original formula ku irukra question enna theriyuma adu varadhu final formula la okay so idana this is what is the ingena we are discussing about what the smaller approximation kulla idella enna all this is in the smaller approximation adha namak main ah okay அந்த மாதிரி இங்க பாருங்க if you are having a the division type of relation division type நம்ம கிட்ட வெச்சுக்கோங்க என்ன we will start with z is equal to x by y இதில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் இதில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி வெச்சுக்கோங்க what is it z z உடைய வேல்யூ என்ன what is it z not minus plus r minus delta z x வேல்யூ என்ன என்னது x not minus plus r minus delta x y என்ன என்ன y not plus r minus delta y இப்படி தானா இப்ப mean value of z னு சொன்னது x0 by y0 என்ன ஃபார்முலா பாருங்க z is equal to x by y தானா இப்ப பாருங்க நமக்கு maximum value of z வேணும்னா எப்படி வரும் that is what we will put as what z0 plus delta z னு சொல்லிட்டு இப்ப maximum வேணும்னா இங்க பாருங்க x எங்க நியூமரேட்டர்ல வருது நியூமரேட்டர் should be maximum denominator should be minimum அப்படி தானா சோ பாருங்க x0 plus delta x வரும் denominator la parunga y not minus delta y e anna because numerator value should be maximum denominator value should be what minimum appo da namak maximum value of the z varum inga parunga numerator la inda nama x not common eduthu vechukonga what is it 1 plus delta x by x not aidum denominator la nama y not common eduthu enna 1 minus delta y by y not okay idu e nama ipdi idu pandren nu solittu I will tell you inga parunga what is x not by y not z not இதன பாருங்க z not into 1 plus delta x by x not இது என்ன தெரியுமா we can take it in the numerator and write it as what negative power மாதிரி நம்ம எழுதலாம் 1 minus delta y by y not whole power minus 1 denominator ல ஒரு term இருக்கு வெச்சுக்கோங்க இப்போ a is in the denominator அப்ப என்ன we can write it like what numerator ல எடுத்துட்டு போயிட்டு we can write it like what a power minus 1 னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இப்போ என்னன்னா we will divide ரெண்டு பக்கம் என்ன we will divide with z0
z naught வச்சு நம்ம டிவைட் பண்ணிச்சுக்கோங்க அந்த பக்கம் இந்த பக்கம் will divide with z naught அப்படியே z naught cancel ஆகும் இங்க பாருங்க லெஃப்ட் சைடுல என்ன 1 plus delta z by z naught இதுக்கு முன்னாடி நமக்கு வர மாதிரி தான் அந்த ரைட் சைடுல மட்டும் நம்ம பார்க்கணும் ரைட் சைடுல பாருங்க வாட் இஸ் தி திங் 1 plus delta x by x naught இருக்கா அது கூட மல்டிப்ளிகேஷன் என்ன வருது பாருங்க 1 minus delta y by y naught whole power minus 1 and what is it 1 minus delta y by y naught whole power minus 1 inga enna theriyuma thirupi nam anda small error approximation la da paaka porom okay va small error approximation nam edukala nichukonga if we do not take small error approximation அப்ப என்ன இது நம்ம சிம்பிளிஃபை பண்ண முடியாது இந்த ஃபார்முலா அப்படியே வெச்சிட்டு we have to calculate what is that இப்படியே we have to calculate okay when you don't have the smaller approximation okay suppose நமக்கு இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் suppose we want to calculate the resistance resistance எப்படி it is what voltage by current அதுதானா இப்போ இதுக்கு என்ன தெரியுமா voltage ஓட மேக்ஸிமம் வேல்யூன்னு சொன்னா it will be what v0 plus delta v current minimum value ன்னா what is it i not minus delta i and idil endu we will be able to know what is this idana inda pakkana r not plus delta r adana inda expression la endu we will know what is the delta r value ன்னு சொல்லிட்டு அப்படி தான் நமக்கு வரும் okay va அப்படி தான் we will be able to calculate what is the maximum possible error in the value of resistance ipo when you don't have the smaller approximation concept usually na sonna denna we will have to use the smaller approximation yenna namak vara error values anna will be generally less than 5 appo enna we can go for the smaller approximation inga ore or point enna anda multiplication la theriyuma nama smaller approximation varadukku munnadi we had that general formula gnabaga iruka what is the general formula suppose you are having inda maadhiri relation irukku nichukonga what is it if you have z is equal to x into y appo enna what is the normal formula we had del z by z not is equal to what del x by x naught plus del y by y naught plus del x by x naught into del y by y naught இதுதான் ஒரிஜினல் ஃபார்முலா அதுக்கு அப்புறம் we did the smaller approximation அந்த மாதிரி இங்க என்ன தெரியுமா if you don't have smaller approximation in the result அப்படியே we have to use it இதில இருந்து we have to calculate what is the del z by z naught ோட வேல்யூ but if you are going with the smaller approximation if you are using smaller error approximation இப்போ என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ ஆர் ஹேவிங் இது நமக்கு பேசிக் மேத்ல வி டிஸ்கஸ்ட் அபௌட் இட் பைனாமியல் எக்ஸ்பான்ஷன் சொல்லுவோம் இஃப் தி எக்ஸ் வேல்யூ இஸ் வெரி வெரி ஸ்மால் இன் கம்பேரிசன் டு 1 அப்ப என்ன இட் will be equal to what the binomial expansion la it will be having the value to be approximately what 1 plus nx இது பைனாமியல் எக்ஸ்பான்ஷன் நம்ம எடுத்தா அதோட ஃபர்ஸ்ட் டம் வரும் அந்த செகண்ட் டம் ஓகேவா என்ன பைனாமியல் எக்ஸ்பான்ஷன் சொல்லிட்டு நீங்க ஒரு தடவை the basic math video ஒரு தடவை பாருங்க அதுல we will talk about the binomial னு சொன்னா two terms 1 plus x whole power n இதோட எக்ஸ்பான்ஷன் என்ன தெரியுமா if the x value is very very small in comparison to 1 அப்ப என்ன the value of the binomial expansion எவ்வளவு தெரியுமா it will be taken as what 1 plus nx னு சொல்லிட்டு first and second terms of the expansion நீங்க பாருங்க இது எப்படி இருக்கா 1 minus delta y by y naught whole power minus 1 னு சொன்னா நீங்க பாருங்க இது என்ன தெரியுமா x மாதிரி இது என்ன n மாதிரி என்னங்க நம்ம இங்கே எடுத்ததுன்னா ஸ்மால் எரர் தானா ஸோ டெல்டா வை பை வை நாட் வேல்யூனா கம்மி ஸோ அதுக்காக வி கேன் டேக் இட் அஸ் வாட் 1 பிளஸ் என் இன்டூ எக்ஸ் மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும் வாட் இஸ் இட் இது எப்போ வென் வி யூஸ் தி ஸ்மால் எரர் அப்ராக்சிமேஷன் அப்போ தான் இந்த ரிசல்ட் வரும் ஸோ பாருங்க என்ன வாட் இஸ் த திங் லெஃப்ட் சைடில் அப்படியே இருக்கும் 1 பிளஸ் டெல்டா ஜெட் பை ஜெட் நாட் ரைட் சைடில் பாருங்க வாட் இஸ் இட் 1 plus delta x by x naught idenna idoda approximation enna binomial approximation 1 plus delta y by y naught okay va id epo when we are using the smaller error approximation appo da namak indha idu varum nama smaller error edukalana it will not be coming okay va adhu naam vechukonga inga enna we are using the concept of the binomial simplification solluvom now what is it called as binomial simplification okay va இப்ப பாருங்க வாட் இஸ் தி திங் தட் இஸ் லெஃப்ட் இதுக்கப்புறம் என்ன இருக்கா
அப்படியே நம்ம இந்த மல்டிப்ளிகேஷன் பண்ண வேண்டியது ரைட் சைடில். ரைட் சைடில் என்ன என்ன இருக்குது பாருங்கள், லெஃப்ட் சைடு என்ன, ஒன் ப்ளஸ் டெல் ஜெட் பை ஜெட் நாட் இஸ் ஈக்குவல் டு ரைட் சைடில் பாருங்கள் ஒன் ப்ளஸ் டெல் ஒய் பை ஒய் நாட் ப்ளஸ் டெல் எக்ஸ் பை எக்ஸ் நாட் ப்ளஸ் டெல் எக்ஸ் பை எக்ஸ் நாட் இன்டூ டெல் ஒய் பை ஒய் நாட். பட் நம்ம ஆப்ரேட் பண்ணது என்ன, ஸ்மால் எரர் அப்ராக்சிமேஷன் தானே, அந்த ப்ராடக்ட் வேல்யூ நம்ம நெக்லெக்ட் பண்ணல, ஒன் ஒன் கேன்சல் ஆகிடும். பாருங்கள் என்ன வருதுன்னு சொல்லிட்டு ஒரு இம்பார்ட்டண்டான ரிசல்ட், டெல் ஜெட் பை ஜெட் நாட் இஸ் ஈக்குவல் டு வாட், யூஸ்வல் என்ன வீல் ரைட் எக்ஸ் அட் த பிகினிங். பாருங்க நம்ம மேக்ஸிமம் பாசிபிள் எரர்னு சொன்னால், இங்கே நமக்கு ரிலேஷன் எப்படி இருக்கா, ஜெட் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் பை ஒய்னு சொல்லிட்டு. பட் அந்த எரர் ஃபார்முலா பாருங்க, எரர் ஃபார்முலா என்ன, டெல் ஜெட் பை ஜெட் நாட் இஸ் ஈக்குவல் டு வாட், டெல் எக்ஸ் பை எக்ஸ் நாட் பிளஸ் டெல் ஒய் பை ஒய் நாட். இங்கே என்ன ஆல்வேஸ், அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், த எரர் ப்ராபகேஷன் ஃபார்முலாஸ் ஆல்வேஸ் கிவ் மேக்ஸிமம் பாசிபிள் எரர். மேக்ஸிமம் பாசிபிள் எரர்னு சொன்னால் அது என்னது, தட் வில் பி ஆல்வேஸ் ஹேவிங் வாட், எரர்ஸ் ஆகட்டும் ரிலேட்டிவ் எரர்ஸ் ஆகட்டும், தே வில் ஆல்வேஸ் பி கெட்டிங் ஆடட். எரர் ஃபார்முலாக்குள்ளே சப்ட்ராக்ஷன் கான்செப்டே வராது, அப்படி அந்த எரர் ஃபார்முலாக்குள்ளே வி வில் நெவர் ஹாவ் தி சப்ட்ராக்ஷன் கான்செப்ட். ஓகே, ஸோ இது என்ன தெரியுமா, இது நம்ம இப்படி பார்க்கலாம். சப்போஸ் இங்கே எக்ஸ் பை ஜெட் இஸ் கூட எக்ஸ் பை ஒன் சொன்னால், இது நம்ம இப்படி பார்க்கலாம். என்ன தெரியுமா, வி வில் சி இட் லைக் திஸ், ஜெட் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் பை ஒய், எக்ஸோட பவர் என்ன ஒன், ஒய்யோட பவர் என்ன ஒன். So the delta z by z naught will be equal to what, power of x into delta x by x naught plus power of y. இங்க என்ன தெரியுமா, y எங்க இருக்க, denominator இருக்க, but வெறும் அந்த power value மட்டும் தான் நம்ம எடுக்க போறோம், into delta y by y naught. இப்படி தான் நம்ம இதை பார்க்கலாம். அந்த மாதிரி சப்போஸ் we are having z is equal to, இது ஒரு ஜெனரல் எக்ஸ்டென்ஷன், x square by y cube அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது என்ன, டெல்டா ஜெட் பை ஜெட் நாட் வில் பி ஈக்குவல் டு வாட், இங்கே எக்ஸோட பவர் என்ன பாருங்கள், டூ டைம்ஸ். இதெல்லாம் என்ன தெரியுமா, ஸ்மால் எரர் அப்ராக்சிமேஷன் அதுக்குள்ள தான், ப்ளஸ் ஒய்யோட பவர் என்ன, த்ரீ. சொன்ன மாதிரி எரர் மேக்ஸிமம் எரர் ஃபார்முலாக்குள்ள சப்ட்ராக்ஷனே வராது, எல்லாம் என்ன அடிஷன் டைப் தான். அந்த மாதிரி இஃப் யூஆர் ஹேவிங், சப்போஸ் நம்மக்கிட்ட ஒரு என்ன, ஜெட் இஸ் ஈக்குவல் டு சம் 4 into x cube by y power 5. இங்க என்ன, 4 is a coefficient or factor. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி 4 அந்த ஃபைனல் ரிலேட்டிவ் எரர் ஃபார்முலால 4 வராது. z dz by z not will be equal to 4 வராது. It will be what? x ஓட பவர் பாருங்க 3 ஆ. Plus y ஓட பவர் என்ன 5. அப்படி தான் வரும். அந்த ரிலேட்டிவ் எரர் ஃபார்முலாக்குள்ள மல்டிப்ளிகேஷன் டைப் ஆகட்டும், டிவிஷன் டைப் ஆகட்டும், வாட் எவர் இட் இஸ், வாட் எவர் தி கோஎஃபிஷியன்ட் ரைட், அங்கே கோஎஃபிஷியன்ட் இருக்கு தெரியுமா, அந்த கோஎஃபிஷியன்ட் ஃபைனல் ரிலேட்டிவ் எரர் ஃபார்முலாவில் வராது. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், இந்த ரிலேட்டிவ் எரர் ஃபார்முலாக்குள்ளே வாட் இஸ் தி மல்டிப்ளிகேஷன் ஃபேக்டர், அந்த கரஸ்பாண்டிங் டேர்மோட பவர்ஸ், இந்த ஒரிஜினல் ஃபார்முலாக்குள்ளே வாட் எவர் த பவர்ஸ் ரைட், அந்த பவர் அப்படியே மல்டிப்ளிகேஷன் ஃபேக்டர் மாதிரி வரும். ஓகேவா, ஸோ இதுதான், திஸ் இஸ் வாட் இஸ் தி எரர் ப்ராபகேஷன் இன் கேஸ் ஆஃப் த டிவிஷன் டைப். ஓகே, இப்போ என்னென்ன ஜஸ்ட் நம்ம எல்லாம் சம்மரைஸ் பண்ணலாம். If you are having z is equal to x plus y type, appo what is the maximum possible error in the z, del x plus delta y, z is equal to x minus y, ange enna same, del z will be equal to delta x plus delta y, adhu enna theriyuma, addition subtraction enna, the relation will be based on the absolute errors. Inga paranga z is equal to xy or z is equal to xy by, rendu thil enna paranga, what is it, the relation is in terms of the relative errors. Del z by z is equal to what? Del x by x plus delta y by y. இங்கே அப்படிதா, del z by z is equal to what? Del x by x plus delta y by y. அந்த மாதிரி if you are having z is equal to x power n, அப்படியே வெச்சுக்கோங்க, what is it? Del z by z is equal to what? N times, அந்த power அப்படியே multiplication factor மாதிரி வரும். If you are having z is equal to ஒரு constant k into x power n, and the final formula குள்ள constant வராது, what is it? Same, del x by x தான் வரும் தவிர, we will not get the constant k. Okay, வா.
இதுக்கு இங்க ஒரு எக்ஸ்டென்ஷன் என்ன பாத்தீங்கன்னா we will have this is what we call as the general term னு சொல்லுவோம் general term இந்த மாதிரி z is equal to ஒரு k இங்க k னு சொன்னா constant into x power a y power b w power c இப்படி இருக்கு வந்துங்க அந்த ஃபைனல் ஃபார்முலாக்குள்ள என்ன அந்த k வராது del z by z is equal to என்ன பாருங்க x ஓட பவர் என்ன a a times del x by x y ஓட பவர் பாருங்க b b times del y by y w ஓட பவர் பாருங்க w எங்க இருக்க டினாமினேட்டர்ல இருக்கா பட் அங்க டிஃபரன்ஸ் வராது அப்படியே c into delta w by w தான் வரும் ஓகேவா சோ இப்படி தான் this is how we are going to see the error ஓட propagation okay so idana this is what we call as the general term error propagation nu solluvom idana romba important ena mostly neenga paarenga when you look at the questions right the past year kulla when you see the questions in the general formula base panni da varum most of the times idhukku enna theriyuma in the general formula kaga we also have oru alternative derivation nu sollala ena idhu oru alternative derivation like we can derive it by using the differentiation concept the differentiation concept use பண்ணிட்டு we can derive it என்னன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் இங்க பாருங்க இப்போ என்ன z is equal to k into x to the power a y to the power b by w power c இப்படி தான இருக்கா இப்போ ரெண்டு பக்கம் நம்ம லாகரிதம் எடுத்து வெச்சுக்கோங்க லாகரிதம் சொன்னா we can take logarithm to the base e அது நம்ம நேச்சுரல் லாகரிதம் னு சொல்லுவோம் so ln z is equal to what ln of k into x power a y power b w power c idu namma enna theriyuma we can split this based on the logarithm oda property logarithm oda property nu sonna we have a property of logarithm enna what is it we have a logarithm oda properties right adu use panni we can simplify this particular term okay so ln of a into b irukkechukonga adoda value it will be what ln a plus ln b plus varum ln of a by b irukkechukonga that will be what ln a minus ln b apdi nam id expand panna ln k varum plus ln of x power a plus ln of y power b minus ln of w power c yeah because this is the denominator okay va so then ln z so paringa what is the thing that we have ln z is equal to what ln k plus ln of x power a plus ln of y power b minus ln of w power c ipdi iruka inga one property of logarithm iruka enna theriyuma log of suppose we are having anything x power a irukku nichukonga that will be equal to what a apdiye munadi varum a times log x so ln z is equal to what ln k plus a times ln x plus b times ln y minus c times ln w apdi ena ella whatever the powers right ad apdi multiplication factor maadhiri varum for the logarithm value ipo enna na we are going to use the concept of differentiation ena what is the concept we are going to use the concept of differentiation okay so suppose derivative nam edukku nichukonga derivative of ln z நீங்க ஒரு தடவை பேசிக் மேத் வீடியோஸ் பாருங்க டெரிவேட்டிவ் ஆஃப் ln z எடுத்தா இட் வில் பீ ஈக்குவல் டு வாட் dz / z அந்த மாதிரி டெரிவேட்டிவ் ஆஃப் a டைம்ஸ் ln x நம்ம எடுத்து வெச்சுக்கோங்க a என்ன கான்ஸ்டன்ட் அப்படியே வெளிய வரும் இது என்னது இட் வில் பீ வாட் a dx / x அப்படி சோ பாருங்க லெஃப்ட் சைடுல என்ன டெரிவேட்டிவ் நம்ம ரெண்டு பக்கம் நம்ம டெரிவேட்டிவ் எடுத்து வெச்சுக்கோங்க இது என்னது லெஃப்ட் சைடுல dz / z ரைட் சைடுல பாருங்க இது என்னது derivative of ln k k and sona constant thana constant derivative na zero aidum derivative of a ln x sona derivative of b ln y sona enadi dy / v derivative of c ln w sona c epdi irukum so ipo enna theriyuma we are getting the relation in terms of the derivatives now we are getting the relation in terms of the derivatives okay va so first nama adu correct ah eludalam so what is the relation in terms of the derivatives paarenga so adukaga da inda particular alternative formula nama derive pannum bodhu enna theriyuma we should check our basic math videos so dz / z is equal to what
a times of dx by x plus b times of dy by y minus c times of dw by w. Okay, then this is what is the derivative relation. But then nama edukkuradha small error approximation solitte small error sonna the error values are small. Inga oru vishayam gnabichukonga, differential element dz and sonna anadi, this is a very small change in the value of z, very small change. Evla, it is so small that we can't even measure it. Adha nama differential change nu solluvom. But nama edukkara and small error approximation enna theriyuma, we can take the dz to be equal to what, delta z nu solittu. But ore oru enna na, when you are looking at the changes and error, anga oru small difference varum. Change nu sonna, change nu theriyuma, it can be positive, it can be negative. But error value nama eppadi, we will always take it to what, positive. Changes are not, it can be positive, it can be negative, but error value now we will take a modulus, right? So adukaga paarenga, in the delta z by z, dz by z ubadala now we can use the delta z by z. Idanadi, this is the fractional error or relative error nu solla, is equal to a into delta x by x plus b into delta y by y. Inga mattum difference varum enna theriyuma, ipo inga paarenga minus dw nu sonna, that is the change corresponding to the w. But inga nama paakradhana error value, error relation nama paakumbodhu and the minus concept varadhu ella enna, it will be always what, addition type dhana. So paarenga and the minus badhila enna varum, plus varum. So c into delta w by w, idu edhukaga inga minus varadhana, because we are looking at what, the maximum error propagation. In the formula correct da epo, when you are looking at the relation in terms of the changes, change in the value of z is equal to what, a times, I mean change in the value of z by z, the fractional change is equal to what, a times fractional change in x plus b times fractional change in y minus c times fractional change in w. Adu correct da epo, when you are seeing the relation in terms of fractional changes. But inga nama paakradha enna, we are looking at the relation in terms of the errors. So error and sonna minus varadhu ella enna, it will be always what, addition type enna, because we are looking at the maximum error propagation. So apdi we can have a alternative derivation for that formula. Evlova neenga idu panna thevilla, already if you understood that, right, idhukku munnadi nama discuss panna concept you are able to follow it enna, avladha. So finally namakku vendha enna, we should know, if you have a general, indha maadhiri or general expression namakitta irukku nichukonga, eppadi, how do you write the formula for the relative error? Inga enna theriyuma, idu appadiye nama 100 vechi multiply panna rendu pakkam, the relative error oda formula will be converting into what, percentage error maarum. Okay, paarenga, this is the question about 2012 vandhadu, aims, what is the fractional error in the g calculated from in the formula lende. Given that the fraction error in T and L are plus or minus x plus or minus y respectively, fraction error in T and sonna delta T by T, adavala x, edukaga we are putting plus or minus x, kandipa we always have to show it like that only. No, fraction error in length and sonna, what is it, y. Ipo paarenga, we have to find what is the fraction error in the g value. Formula enna, T is equal to 2 pi root L by G. Idhilandhu we have to get the value of G. Eppadi, square pannanga rendu pakkam, T square is equal to what, 4 pi square L by G. Andha pakkam cross multiply pannanga, what is it, G is equal to what, 4 pi square L by T square. Idha formula G odi thanna 4 pi square L by T square. Inga paarenga, idhu eppadi theriyuma, andha general formula, Z is equal to K into X power A, Y power B, W power C, appadi thanna irukka. So inga paarenga, idhanadhu k, final result enna, delta g by g will be equal to k varadhu, l oda power enna 1, 1 into delta l by l, t power paarenga 2, avladha. So delta l by l nu sonna y, delta t by t nu sonna x. So del g by g evlo paarenga, the relative error in g evlo, 2x plus y varum.
ஓகே அப்படி நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இது நமக்கு 2017 வந்தது. எ ஃபோர்ஸ் எஃப் எய்ம்ஸ் கொஸ்டின் தெரியும். எ ஃபோர்ஸ் எஃப் அப்ளைட் ஆன் டு அ ஸ்கொயர் பிளேட், ஒரு ஸ்கொயர் பிளேட்டுக்கு மேலே என்ன, வி ஆர் அப்ளைங் தி ஃபோர்ஸ், ஓகேவா. அதோட சைட் லென்த் என்ன, எல். இஃப் தி பர்சன்டேஜ் எரர் இந்த எல் இஸ் 2%, பர்சன்டேஜ் எரர்னு சொன்னால் டெல்டா எல் பை எல் இன்டூ 100 எவ்வளோ, 2%. அண்ட் ஃபோர்ஸ் குள்ள என்ன, வாட் இஸ் த பர்சன்டேஜ் எரர், டெல்டா எஃப் பை எஃப் இன்டூ 100, அதே விட 4%. த பர்மிசிபிள் பர்சன்டேஜ் இன் டிட்டர்மைன் த ப்ரெஜர் எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ப்ரெஜர் ஃபார்முலா பாருங்க, வாட் இஸ் இட், ஃபோர்ஸ் பை ஏரியா தானே, ஏரியான்னு சொன்னால் எல் ஸ்கொயர். ஸோ இது பேஸ் பண்ணி வாட் இஸ் த ரிலேஷன், அப்படியே வி ஹவ் டு கம்பேர் திஸ் வித் ஜென்ரல் ஃபார்முலா. ஜென்ரல் ஃபார்முலா என்ன, கே இன்டூ எக்ஸ் பவர் ஏ ஒய் பவர் பி டபிள்யூ பவர் சி, இங்கே கே கிடையாது. ஸோ பாருங்க, டெல்டா பி பை பி இஸ் ஈக்குவல் டு வாட், எஃபோட பவர் என்ன, ஒன்னா, ஒன் இன்டூ டெல்டா எஃப் பை எஃப் பிளஸ் எல் பவர் என் டூ. அப்படி நம்ம ரெண்டு பக்கம் ஹேண்ட் வச்சு மல்டிப்ளை பண்ணா டெல்டா பி பை பி இன்டூ 100 இஸ் ஈக்குவல் டு வாட், டெல்டா எஃப் பை எஃப் இன்டூ 100 பிளஸ் 2 டைம்ஸ் ஆஃப் டெல்டா எல் பை எல் இன்டூ 100 வரும். இங்கே நம்ம கிட்ட பர்சன்டேஜ் எரர் இந்த ஃபோர்ஸ் இருக்கு, வாட் இஸ் இட், 4%னு சொல்லிட்டு பர்சன்டேஜ் எரர் லென்த் இருக்கு, அதே உள்ள 2%. ஸோ 2 × 2% வரும் இங்கே பாருங்க. ஸோ 4 பிளஸ் இது என்ன, நீங்கள் ஒன்று 4 வரும், 4 + 4 சொன்ன என்ன, 8 அப்படி, ஓகேவா. அந்த ஜென்ரல் ஃபார்முலா அதுக்காக நான் சொன்னேன் தெரியுமா, மோஸ்ட்லி நமக்கு என்ன எரர் ப்ராபகேஷனில் வி வில் கெட் ஓன்லி ப்ராப்ளம்ஸ் பேஸ்ட் ஆன் த ஜென்ரல் ஃபார்முலா. அந்த மாதிரி இது பாருங்க 2019 வந்தது, எல்லாம் அதுதான் ஜென்ரல் ஃபார்முலா பேஸ் பண்ணி தான். இன் எக்ஸ்பெரிமெண்ட் த பர்சன்டேஜ் எரர் ஏபிசிடிக்குள்ள பர்சன்டேஜ் எரர் வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னு என்ன தெரியுமா, டெல்டா ஏ பை ஏ இன்டூ 100 அதே விட 1, டெல்டா பி பை பி இன்டூ 100 அதே விட 2, டெல்டா சி பை சி இன்டூ 100 அதே விட 3, டெல்டா டி பை டி இன்டூ 100 அதே விட 4 அப்படின்னு சொல்லிட்டு தேர் கிவிங் த வேல்யூ. தென் தி மேக்ஸிமம் பர்சன்டேஜ் எரர் இந்த மெஜர்மெண்ட் ஆஃப் எக்ஸ், எக்ஸோட ஃபார்முலா பாருங்க எப்படி இருக்கா, ஏ பவர் 2 பி பவர் ஹாஃப் டிவைட் பை சி பவர் 1/3 டி கியூப். இப்போ ஃபார்முலா என்ன வரும், டெல் எக்ஸ் பை எக்ஸ் எவ்வளோ, இட் பி வாட், 2 டைம்ஸ் ஏட பவர் பாருங்க டெல்டா ஏ பை ஏ பிளஸ் ஹாஃப் டைம்ஸ் டெல்டா பி பை பி, என்ன பவர் என்ன, ஹாஃப் பிளஸ் 1/3 டைம்ஸ் டெல்டா சி பை சி பிளஸ் 3 டைம்ஸ் டெல்டா டி பை டி, எல்லாம் பவர் என்ன, பிகம்ஸ் கோஎஃபிஷியன்ட். இது அப்படியே நம்ம ரெண்டு பக்கம் 100 வச்சு மல்டிப்ளை பண்ண என்ன, த ரிலேஷன் வில் பி சேஞ்சிங் இன் டு பர்சன்டேஜ் எரர் ஃபார்முலா. 100 ஸோ பாருங்க 2 டைம்ஸ் டெல்டா ஏ பை ஏ இன்டூ 100 2 × 1%, ஹாஃப் டைம்ஸ் டெல்டா பி பை பி இன்டூ 100 சொன்னா ஹாஃப் இன்டூ 2%, 1/3 டைம்ஸ் டெல்டா சி பை சி இன்டூ 100 3%, 3 டைம்ஸ் டெல்டா டி பை டி, டெல்டா டி பை டி இன்டூ 100 சொன்னா 4, இது என்னது தி பர்சன்டேஜ் எரர் இன் த வேல்யூ ஆஃப் எக்ஸ், டெல்டா எக்ஸ் பை எக்ஸ் இன்டூ 100. நீங்கள் பாருங்கள் என்ன, அவ்வளோதான் ஆன்சர் வந்தது, என்ன வாட் இஸ் இட், இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, சிம்பிளிஃபிகேஷன் பண்ண வேண்டியதா. ஸோ பாருங்கள் 2 × 1 சொன்ன என்ன, 2%, அப்படியே 1 நம்ம ஆட் பண்ணணும், என்ன பாருங்கள் டெல்டா எக்ஸ் பை எக்ஸ் இன்டூ 100 இது என்ன, 2 × 1 சொன்னால் 2%, ஹாஃப் இன்டூ 2 சொன்னால் 1%, 1/3 சொன்னால் அதையும் 1% தான், 3 × 4 சொன்னால் 12% ஆயிடுச்சு. ஸோ 2 + 1 + 1 4 பிளஸ் 12 எவ்வளோ, 16, என்ன பாருங்க வாட் இஸ் இட், ஆப்ஷன் சி வரும் அப்படி, ஓகேவா. ஸோ இப்படி தான், திஸ் இஸ் வி ஹேவ் டு லுக் அட் தி ப்ராபகேஷன் ஆஃப் தி எரர் கான்செப்ட், ஓகே. ஸோ இதோட வி ஹவ் கவர்ட் தி தியரி பார்ட் ஆஃப் த ஃபர்ஸ்ட் சாப்டர். பட் என்ன கவர்ன்னு சொன்னால், திஸ் இஸ் கவரிங் ஃப்ரம் அவர் சைட், என்னன்னா தி ரியல் ப்ரிப்பரேஷன் உங்களோட சைட்ல இந்த ரியல் ப்ரிப்பரேஷன் ஹஸ் டு பிகின் நவ், ஓகே. ஸோ பாருங்க, வி வில் சி இன் தி நெக்ஸ்ட் டிஸ்கஷன், ஓகே. ஆல் தி பெஸ்ட்.